ஹலோ வியூவர்ஸ், இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஹோம் ரெமிடிஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ட்ரை காஃபாக இருந்தால் அப்புறம் கோல்டையும் சரி பண்ணக்கூடிய வீட்டு வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். மிளகு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஜீரகம் 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, இஞ்சி கொஞ்சம் ஒரு 4-5 துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. சால்ட் அதுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. லெமன் 1/2 ஸ்குவீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு 100 ml வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம வச்சுருக்க இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிளகு 1/2 டீஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க, ஜீரகம் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, சால்ட்டும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா 100 ml 50 ml சுண்டி வரணும். சுண்டி வந்தோடனே அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கப்பே லெமன் ஆட் பண்ண வேணாம். கொஞ்சம் ஒரு மாடரேட்டான ஒரு லெவலுக்கு வாட்ரு வந்ததுக்கப்புறம் அதில் 1/2 டீஸ்பூன் லெமனை மிக்ஸ் பண்ணி அதை ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே குடிச்சிடணும். குடிச்சிங்க அப்படின்னா இதில் நம்ம பெப்பர் அதாவது மிளகு ஆட் பண்ணியிருக்கனால இது கண்டிப்பாக நமக்கு காஃப் அதாவது இருமலுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேலன்ஸ் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் இஞ்சி, ஜீரகம், லெமன் இது எல்லாம் நம்மளுக்கு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ஸாக இருக்கனால இது மெட்டபாலிசம் நமக்கு தூண்டி நமக்கு உடம்புல உள்ள சளி அப்புறம் இருமல் இது ரெண்டுத்தையும் நமக்கு க்யூர் பண்ணி கொடுக்குது. மறக்காமல் நீங்கள் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் எனக்கு கமெண்ட்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு அனுப்புங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.